எம்பிசியில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. அதாவது 115 114 சமுதாயங்கள் ஒட்டுமொத்தமா சேர்த்தா தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் 6.7 விழுக்காடு. அதில் ஒரு சமுதாயம் மன்னிய சமுதாயம் மட்டும் பாத்தீங்கன்னா 14 விழுக்காடு. ஒரு சமுதாயம் 14 விழுக்காடு. மீதி இருக்கிற 114 சமுதாயங்கள் 6.7 விழுக்காடு. இது ஜஸ்டிஸ் ஜனார்தனம் கொடுத்த தரவு. இதை வைத்துத்தான் ஜஸ்டிஸ் ஜனார்தனம் கொடுத்த தரவுகள் வைத்துத்தான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தது, இஸ்லாமியர்கள் உள்ஒதுக்கீடு கொடுத்தது. அதற்கு முன்பு அம்பாசங்கர் தரவுகள் வைத்துத்தான் 20 விழுக்காடு எம்பிசி உருவாக்கினது. அந்த தரவுகள் அடிப்படையில் தான் நான் சொல்கின்றேன். 14 விழுக்காடு ஒரு சமுதாயம் இருக்கிறது. ஆனா 10 விழுக்காடு வாங்கிட்டாங்க, 10 விழுக்காடு வாங்கிட்டாங்க, 10 வாங்கிட்டாங்கன்னு ஒரு பொய்யான செய்தியை திருப்பி சொல்றதுலாம் இது அரசுக்கு நல்லது கிடையாது, ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லது கிடையாது. சமூக நீதி பேசுறதுக்கு இது ஒரு கீழ்த்தனமான நடவடிக்கை நான் பார்க்கிறேன்.